நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வர்ம மருத்துவ பயிற்சி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமல், அந்த மாதிரிப்பட்ட இருமல் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். உரிமை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உரிமை கால வர்மம் எதில் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வயிற்று பகுதியில் தொப்புள் பகுதியிலேருந்து 4 விரல்கள் அளவுக்கு மேலே எடுத்துருக்கிறோம். இதுதான் உரிமை காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்மப்புள்ளி. அனைவருக்கும் வணக்கம். லெமோரியா பயிற்சி பள்ளியிலிருந்து ஆனந்த். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வர்ம மருத்துவ பயிற்சி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமல் வந்து தொடர்ச்சியாக இருந்துகிட்டே இருக்கும். நெஞ்சை பிடிச்சி இழுக்கிறது மாதிரி, கவ்வுறது மாதிரி ஒரு வறட்டு இருமல் ஏற்படும். அந்த மாதிரிப்பட்ட இருமல் இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். முதல்படியாக நம்ம கொடுக்கக்கூடிய வர்மம் உதிரகாலம். உதிரகாலம் அப்படிங்கிறது நம்ம கழுத்து பகுதியில், இந்த பகுதியில் நிறையா இரத்த குழாய் செல்லக்கூடிய பாதை, அதனோட மையப்பகுதி, அதாவது நம்ம பக்கவாட்டில் கழுத்தில் மேலேருந்து கீழ்ப்பக்கம், அதுக்கு நடுப்பகுதி 2 பக்கத்துலேயும் இருக்குது. 2 பக்கத்துலேயும் நம்ம கைகளை ஒரு கால் மாத்திரை அளவுக்கு அழுத்தம் கொடுத்து வச்சுக்கிறோம். அப்படியே முன்பக்கம் மட்டும் ஒரு 6 முறை சுழற்றுறோம். மறுபடியும் முன்பக்கம் ஒரு 6 முறை, பின்பக்கம் ஒரு 6 முறை. இது முதல் புள்ளி. அடுத்த 2வது புள்ளி எங்கே இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சுமை வர்மம். சுமை வர்மங்கிறது நம்ம கழுத்தோட 2 பக்கவாட்டிலையும் இருக்குது. அதாவது சங்குதிரி காலம். இதில் வந்து நம்ம கார்னர் பிளேஸ் ஒன்று இருக்கும், இதுதான் சங்கு. இந்த சங்குதிரி காலத்தோட 2 பக்கவாட்டிலையும் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 2 விரல் அளவு எடுத்தோம்னா 2 பக்கவாட்டிலையும் இருக்கக்கூடிய சங்குதிரி காலம். இதில் லைட்டாக ஒரு சின்ன அழுத்தம் கொடுத்து அப்படியே ரொட்டேட் பண்ணுறோம் ஒரு 6 முறை. அடுத்து அப்படியே பின்பக்கமாட்டு ஒரு 6 முறை. இதில் வந்து அதிகமாக அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக. மறுபடியும் முன்பக்கம் ஒரு 6 முறை, அடுத்து பின்பக்கம் ஒரு 6 முறை. இது நம்ம சுழற்சி முடிஞ்ச அப்புறம் இந்த இடத்துல அப்படியே 2 விரல்களையும் வச்சு அப்படியே மேலேருந்து கீழ் நோக்கி லைட்டாக தடவி விட்டுறணும். சரி, இப்போ 2 வர்மங்கள் முடிச்சிட்டோம். அடுத்தது 3வது வர்மம், முக்கியமான வர்மம். லெமோரியா வர்மக்கலை அடிமுறை வழங்கும் 1 வருட வர்மக்கலை டிப்ளமோ கோர்ஸ். வர்ம மருத்துவம், வர்ம தெரப்பி, வர்ம புள்ளியை தூண்டும் முறை, வர்ம மசாஜ், சிலம்பம், அடிமுறை, மல்லர் கம்பம், மல்லர் கயிறு, மேலும் பல்வேறு கலைகளை கற்றுக் கொடுக்கிறோம். உரிமை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. உரிமை கால வர்மம் எதில் இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வயிற்று பகுதியில் நம்ம தொப்புள் பகுதியிலேருந்து 4 விரல்களுக்கு மேல் பகுதியில் இருக்கக்கூடியது. அதாவது ஒரே நேர்கோட்டில் தொப்புள் பகுதியிலேருந்து 4 விரல்களுக்கு மேல் பகுதியில் இருக்குது. இப்போ நம்ம வயிற்று பகுதியில் தொப்புள் பகுதியிலேருந்து 4 விரல்கள் அளவுக்கு மேலே எடுத்துருக்கிறோம். இதுதான் உரிமை காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்மப்புள்ளி. உரிமை கால வர்மத்தில் நம்ம கை கட்டை விரலை வச்சு அப்படியே அழுத்தி பிடிக்கிறோம். இது ஒரு அரை மாத்திரை அளவுக்கு நம்ம பிடிக்கலாம். அதையும் தாண்டி பிடிச்சிங்கன்னு சொன்னால் அவங்க மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த இடத்துல நம்ம ஒரு அரை மாத்திரை அழுத்தம் கொடுத்து ஒரு 30 வினாடி பிடிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாட்டு நம்ம கையை எடுத்துடுறோம். அதுக்கு அடுத்து ஒரு 5 வினாடி இடைவெளி, ஒரு 5 செகண்ட்ஸ் கேப்பு விட்டதுக்கு அப்புறமாட்டு மறுபடியும் பிடிக்கிறோம். மறுபடியும் ஒரு 30 செகண்ட்ஸ் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டுடலாம். அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அழுத்தி பிடிச்சனால கொஞ்சம் பல்ஜான மாதிரி இருக்கும், லைட்டாக தடவி விட்டுடலாம். இந்த 3 வர்ம புள்ளிகளே போதுமானது. அதாவது உதிரகால வர்மம், சுமை வர்மம், வயிற்று பகுதியில் பார்த்தா உரிமை காலம். உரிமை காலம் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஊக்கமாக அடிபட்டுச்சுன்னு சொன்னால் அவங்களால ஒழுங்காக மூச்சு விட முடியாமல் ஹர்ன்ட்டு உரிமிகிட்டே இருப்பாங்க. அந்த உருமல் வர்றதுனால தான் அதை நம்ம உரிமை கால வர்மம் அப்படின்ட்டு சொல்கிறோம். இந்த 3 வர்மங்களையும் இயக்கி விட்டாலே இதை நம்ம தினசரி பயிற்சி எடுத்துக்கிட்டோம்னா தொடர்ச்சியாட்டு நிறைய நாள், பல நாள் இருமல் இருக்கவங்களுக்கு கூட சரியாயிரும். இல்லை 1 நாள் 2 நாள் தான் இருக்குன்னு சொன்னால் நம்ம 1 நாள் பயிற்சி கொடுத்தாலே அது சரியாயிரும். நம்ம வர்மங்களை எப்போவுமே பயிற்சி பண்ணுறது, நமக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதெல்லாம் காலை நேரத்தில் அதிகாலை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உடற்பயிற்சி பண்ணதுக்கு அப்புறமாட்டு செய்கிறது மிக சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வறட்டு இருமல் இன்னும் சீக்கிரமாக நிப்பாட்டணும் அப்படின்னு சொன்னால் திருகடுகு சூரணம் அதையும் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. திருகடுகு சூரணம்னா சுக்கு, மிளகு, திப்பிலி 3ஐயும் சம அளவுக்கு எடுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு கண்ணாடி பாட்டில் அடைச்சி வச்சுக்கோங்க. அதில் தினசரி ஒரு உருண்டை அளவுக்கு கொஞ்சம் பொடிகளை எடுத்து அதில் தேனை கலந்து அப்படியே வாய்க்குள்ளே வச்சு அப்படியே விழுங்கிடணும். அதுக்கப்புறமாட்டு ஒரு சிறிதளவு வெந்நீரோ இல்லை பாலோ குடிச்சிக்கலாம். இதை நம்ம தொடர்ச்சியாட்டு ஒரு 4-5 நாட்கள் செஞ்சுட்டு வந்தாலே பலகாலம் இருக்கக்கூடிய வறட்டு இருமல் கூட நின்று போயிடும். நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். மீண்டும் இதுபோல் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சிகள் எல்லாமே ஆன்லைன் மூலமாட்டும் நேரடியாட்டும் அதையும் தாண்டி உங்கள் ஊர்ப்புறங்களுக்கு நாங்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் இங்கே வந்தால் கூட தங்கி நின்று கற்றுக்கக்கூடிய வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கிறோம். இதை அடுத்த கட்டத்துக்கு கல்வி வடிவில் கற்றுக் கொடுக்கறதுக்கு டிப்ளமோ பயிற்சியாட்டம் இதை கொடுத்துட்ருக்குறோம். அதுலேயும் இணைஞ்சு நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.